நம்ம எல்லாரும் விரும்பி சாப்பிடுற சிக்கன் லாலிபாப், விங்ஸ், நகெட்ஸ், என் ஃபலூடா மொஜிட்டோ கூட இப்ப வாட்ஸ்அப்லயே ஆர்டர் பண்ணிக்கலாம்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த ஸ்பாட் பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. எனக்கு பிடிச்ச எல்லா கிறிஸ்பி சிக்கனும் ஆர்டர் பண்ணிட்டேன். இதோட கிறிஸ்ப் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். ஸ்ட்ரைப்ஸ், விங்ஸோட மைனஸ் டிப் பண்ணி சாப்பிடும் போதே அல்டிமேட்டா இருக்கு. இந்த ரெட் ஹாட் சிக்கன் பர்கர்லாம் நல்ல சஃபிஷியன்ட் அண்ட் ஹாட்டாவே இருந்துச்சு. ஹாட் அண்ட் ஸ்பைசியா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சில் பண்றதுக்கு குக்கி கிரீம் ஃபலூடா ஆர்டர் பண்ணிட்டேன். ஃபலூடாலாம் எப்படி ஃபுல் கவர்டா டின்ல கொடுக்கிறது திருச்சியிலேயே இந்த ஹாவன்ஸ்ல மட்டும் தான் பண்றாங்க. அண்ட் இது நிஜமாவே நீட் அண்ட் ஹைஜீனிக்காவே இருக்கு. இந்த ஃபலூடா மஸ்ட் ட்ரை தான் சொல்லணும். கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் இவங்களோட பனானா ஃபில்லிங்ஸ்ல பனானா ஸ்லைசஸ், நட்ஸ்லாம் போட்டு பேருக்கு ஏத்த மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணிருக்காங்க. லாஸ்ட் தான் எனக்கு மொஜிட்டோ கேட்டிருந்தப்ப பிமோகிரானட் சஜஸ்ட் பண்ணிருந்தாங்க. இதுல பைனாப்பிள் அண்ட் பொமோகிரானட் ரெண்டும் சேர்த்து டேஸ்ட் கொஞ்சம் புதுசா டிஃபரெண்டா ட்ரை பண்ணிருந்தாங்க. அண்ட் இந்த இடம் எங்க லொகேட் ஆகிருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் ரிஸ்க் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் அல்லது ஃபுல் டைம் ஜாப் தேவைப்படுதா? உடனே ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாப் டீட்டெயில்ஸ்னு மெசேஜ் பண்ணுங்கள். தேங்க்யூ. ஹோலி கிராஸ் காலேஜ்க்கு பக்கத்துலேயே லொகேட் ஆகிருக்கு. இவங்க கிட்ட